வணக்கம். அழகுக்கு சில டிப்ஸ். சந்தனம், முல்தானி மட்டி கலந்த ஃபேஸ் பேக் உபயோகித்து வர முகம் பொலிவாகவும் மிருதுவாகவும் மாறும். கடலை மாவுடன் சிறிது மஞ்சள் தூள், எலுமிச்சை சாறு, 1 டேபிள் ஸ்பூன் பால் கலந்து முகத்தில் தடவி காய்ந்தவுடன் மிதமான சுடுநீரில் கழுவ முகம் மிருதுவாகும். ஆலிவ் எண்ணெயுடன் சர்க்கரை கலந்து உள்ளங்கையில் தேய்த்து கழுவ வேண்டும். இவ்வாறு செய்ய உள்ளங்கைகளின் கடினத்தன்மை மறைந்து மிருதுவாக மாறும். பச்சை உருளைக்கிழங்கின் சாற்றை முகத்தில் தடவி வர சூரிய கதிர்களால் ஏற்படும் கருமை நிறம் மாறும். 2 ஸ்பூன் முள்ளங்கி சாற்றுடன் 2 ஸ்பூன் மோர் சேர்த்து முகத்தில் தடவி 1 மணி நேரம் கழித்து சுடுநீரில் முகத்தை கழுவ வேண்டும். இதை தினசரி செய்து வர வெப்பத்தால் முகத்தில் ஏற்படும் நிறமுள்ள புள்ளி மறையும். தேங்காய் தண்ணீரை முகத்தில் தொடர்ந்து 6 மாதம் தடவி வர சின்னம்மையால் ஏற்பட்ட வடு மறையும். பூசணிக்காயை சிறு துண்டுகளாக்கி அதை கண்களை சுற்றி வைக்க கண்களை சுற்றி ஏற்படும் கருவளையம் மறையும். பப்பாளி பழத்தை அரைத்து முகத்தில் தொடர்ந்து தடவி வர முகப்பரு, கரும்புள்ளி ஆகியவை மறையும். புளித்த மோரை முகத்தில் 15 நிமிடம் தடவி மிதமான சுடுநீரில் கழுவ முகம் பொலிவு பெறும். இதை தொடர்ந்து 15 நாட்கள் செய்து வர நல்ல பலன் கிடைக்கும். முட்டி கருப்பாகவும் சொரசொரப்பாகவும் இருந்தால் தேங்காய் எண்ணெயுடன் எலுமிச்சை சாறு கலந்து தடவி வர மிருதுவாக மாறும். முட்டைக்கோஸ் சாறு, சிறிது ஈஸ்ட், 1 டேபிள் ஸ்பூன் தேன் 3ஐயும் கலந்து 20 நிமிடம் முகத்தில் தடவி மிதமான சுடு தண்ணீரில் முகத்தை கழுவ வேண்டும். இதனால் முகச் சுருக்கம் மறைந்து முகம் பொலிவுடன் இருக்கும். வெள்ளை முள்ளங்கி சாறுடன் 2 ஸ்பூன் எலுமிச்சை சாறு, 2 ஸ்பூன் தக்காளி சாறு சேர்த்து முகத்தில் தடவி 20 நிமிடம் கழித்து மிதமான சுடுநீரில் கழுவ வேண்டும். இதை தொடர்ந்து செய்து வர வெப்பத்தால் உண்டாகும் தவிட்டு நிற புள்ளி மறையும். உலர்ந்த சருமம் உள்ளவர்கள் கிளிசரினுடன் ரோஸ் வாட்டர் மற்றும் எலுமிச்சை சாறு கலந்து முகத்தில் தடவலாம். வெள்ளரி சாறு, சந்தனப்பொடி, கடலை மாவு 3ஐயும் சம அளவு கலந்து முகம், கை, கால்களுக்கு தினமும் போட்டு வந்தால் முகம் பிரகாசமாக இருக்கும். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.